ஹாய் காய்ஸ், வெல்கம் டு டிராக்டர் தமிழ் யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க வெள்ளை ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்லைன் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் மினி டிராக்டர் மிஸ்பிகி ஃபர்கசன் 60628. இதோட மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2021 மாடல் டிசம்பர் மந்த்து. இந்த வண்டி வந்து எப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 2022 மார்ச் மந்தில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதை சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 28 ஹெச்பி. இந்த வண்டியில் வந்து பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோடு அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து 4 வீலுமே மூவிங்கில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. 130 மணி நேரம் மட்டும்தான் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. மிக குறைந்த ஹவர்ஸ் தான் ரன் ஆகிருக்குது வண்டி. இந்த டிராக்டர் மட்டும் இல்லாமல் அதோட எக்யூப்மெண்ட்டும் வந்து சேல் கொடுக்குறாங்க. என்னென்னு பார்க்கலாம். சக்திமான் 20 கத்தி ரொட்டாவேட்டர் வந்து இதோட அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த புதிய டிராக்டரோட ரேட் பார்த்திங்கன்னா 4,50,000 அதோட ரொட்டாவேட்டரோட ரேட் பார்த்திங்கன்னா 58,000. உங்களுக்கு இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்கா கோட்டப்பாளையம். இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா எருக்கலந்தோட்டம். இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னு நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி கேட்டுக்குங்க. 98 42 87 29 17. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்லையும் செகண்ட் ஹேண்ட் 4 வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனலை அப்ரோச் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.